வெல்கம் டு டிசைட் சமையல். இன்னைக்கு சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: பெரிய வெங்காயம் 4, பெரிய தக்காளி 4, கொத்தமல்லி அரைக்கட்டு, புதினா அரைக்கட்டு, 1/2 kg சிக்கன், வெறும் மிளகாத்தூள் 1 ஸ்பூன், சோம்பு 1/2 ஸ்பூன், ஏலக்காய், பட்டை, கிராம்பு, பச்சை மிளகாய் 4, பிரியாணி இலை 3, தயிர், வெண்ணெய், லெமன், நெய், உப்பு, செக்கில் ஆட்டின சுத்தமான எண்ணெய், மஞ்சள். வாங்க இப்போ எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ எண்ணெய் விட்டுக்கலாம். நூறு மில்லி எண்ணெய் விட்டுக்கோங்க. பிரியாணிக்கு தேவையான ஸ்பைசஸ் போட்டுடலாம். அடுத்து வெங்காயம் போட்டுடலாம். நான் 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போடுறேன். இஞ்சி பூண்டு வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கிறதுக்கு கல்லுப்பு போட்டுக்கலாம். மஞ்சள் 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கொத்தமல்லி போட்டுக்கலாம். அடுத்தது புதினா போட்டுக்கலாம். புதினா கொத்தமல்லி போட்டு நல்லா வதங்கிடுச்சு. தயிர் ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் 4 முழுசா போட்டுக்கலாம். அடுத்து 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அடுத்து சிக்கன் போட்டுக்கலாம். இது ஒரு 5 நிமிஷம் ஃபுல் ஃப்ளேம்லயே இருக்கட்டும். A few minutes later. இப்போ நம்ம 2.5 டம்ளர் தண்ணி ஊத்திக்கலாம். இப்பதான் தண்ணி ஊற்றியாச்சு. இது கொதிக்கிற வரைக்கும் நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். ஒரு கொதி வந்தா போதும். இப்போ கொதி வந்துருச்சு. நம்ம அரிசி போட்டுக்கலாம். இது வந்து பாஸ்மதி அரிசி. அதே வேற அரிசியா இருந்தா 2 டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணி வைக்கணும். அடுத்து நெய் 1/2 ஸ்பூன் விட்டுக்கலாம். வெண்ணெய் போட்டா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும். அதனால இப்போ நம்ம 1/2 ஸ்பூன் வெண்ணெய் போட்டுக்கலாம். அடுத்து நம்ம 1/2 எலுமிச்சம்பழம் போட்டுக்கலாம். இப்போ நீங்க விசில் வைக்கிறதா இருந்தா ஒரு விசில் போதும். இது வந்து தம் பிரியாணி மாதிரி தான் செய்ய போறேன் நான். மூடிட்டு சிம்ல வச்சிடுங்க. இது வந்து 3 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி கிண்டி விட்டுனே இருங்க. இல்ல அடி பிடிச்சிக்கும். வெந்திருச்சான்னு வந்து அடிக்கடிக்கு பாருங்க. A few minutes later. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பார்த்த உடனே சாப்பிடணும் போல இருக்கு. சரி, இப்போ நம்ம இறக்கி வச்சிடலாம். ஓகே, பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நல்லா வந்திருக்கு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப டேஸ்டா இருக்கு. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்.